தேங்காய் சட்னி எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவை நீங்கள் இதே போல் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா திருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சரியாக இருக்கும். இதில் இப்போ 5 பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்க்குறப்ப தேங்காய் சட்னியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆலி விதை சேர்த்துக்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்குல்ல, அது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை நான் வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். இந்த ஆலி விதையில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் முக்கியமாக விட்டமின் இ இருக்கிறனால நம்மளோட ஸ்கின்னுக்கும் நம்மளோட ஹேருக்கும் ரொம்ப நல்லது. ஸோ ஒரே 1 டீஸ்பூன் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 2 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்த பிறகு காரத்துக்கு பச்சை மிளகாய், நான் இன்றைக்கி 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்த பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு தோலோட ஒரு 3 சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பூண்டு எடுத்துருக்கனால 3 பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ரொம்ப சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்காமல கூட நீங்கள் அரைக்கலாம் அந்த சட்னியை, ஆனால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு முறை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு முறை அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, நம்மளோட சட்னி ரெடி ஆகிருக்கு. நல்ல ஹெல்த்தியான சட்னி செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு 1/4 டீஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த தாளிப்பு எடுத்துகிட்டு சட்னியில் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது. ஜீரகம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ஒரு முறை தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். 5 முந்திரி, 1 டீஸ்பூன் ஆலி விதை, வறுத்த ஆலி விதை சேர்த்துட்டு இப்படி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை இதே போல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் காயூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே போல் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம்.